ஹாய்ங்க, வெல்கம் டு லாராஸ் ஃபேஷன்ஸ். இந்த பக்ரீத்க்கு நம்மளோட லாராஸ் ஃபேஷன்ஸில் அதிரடியான ஆஃபர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோங்க. ஆஃபரோடு சேர்ந்து நிறைய டிசைன்ஸில் நியூவாக ப்ரீமியம் கிளாஸ் பேங்கிள்ஸும் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க இந்த வீடியோவில் என்னென்ன ஆஃபர் என்னென்ன பேங்கிள்ஸ் இருக்குன்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ். இந்த பேங்கிள்ஸ் எல்லாரோட மோஸ்ட் ஃபேவரட்னே சொல்லலாம். இதில் நம்மக்கிட்ட 35 கலர்ஸ் கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 1 டசன் ஜஸ்ட் 130 மட்டும்தாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்பெஷல் ட்ராப்ஸ் பேங்கிள். இதோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் எஃபெக்டோடு சேர்ந்து நம்மளுக்கு ரெண்டு பக்கமும் பீட் எஃபெக்டும் சேர்ந்து வந்திருக்குங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சட்டிலான அதே சமயம் நல்ல ஒரு கிளாஸி ஃபினிஷ் இருக்கும். ஸோ இந்த அழகான பேங்கிள் 12 கலர்ஸில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 டசன் ஜஸ்ட் 160 ருபீஸ் மட்டும்தாங்க. இதில் உங்களுக்கு 2.2லேருந்து 2.8 வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது ஹாட் ட்ராப்ஸ்லேயே 2.0 வெர்ஷன். இதோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா ஹாட் ட்ராப்ஸில் இல்லாத கலர்ஸை வந்து ஹாட் ட்ராப்ஸ் 2.0ல் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி ஹார்ட் கிறிஸ்டல்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 1 டசன் ஜஸ்ட் 190 மட்டும்தாங்க. இதுலேயும் 2.2லேருந்து 2.8 வரைக்கும் சைஸஸ் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஃபேவரட்னே சொல்லலாம் ட்விங்கிள் பேங்கிள். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 டசன் ஜஸ்ட் 220 மட்டும்தாங்க. இதில் உங்களுக்கு 12 கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் யூனிக்கான கலர்ஸ். பேங்கிளோட ஃபினிஷிங்கும் அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்கக்கூடிய பேங்கிளில் இதுவும் ஒன்றுங்க. நிறைய பேர் ரெயின்ட்ராப்ஸை விடவும் ட்விங்கிள் பேங்கிள் தான் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி தேடி தேடி வாங்குறாங்க. ஸோ அந்தளவுக்கு குவாலிட்டி வைஸ் செம சூப்பராக இருக்குங்க. இதில் உங்களுக்கு 2.4லேருந்து 2.8 வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்து இது வந்து லாங் கிறிஸ்டல் பேங்கிள்ங்க. நிறைய பேருக்கு பேங்கிள் பார்க்கறதுக்கு ஃபேன்சியாகவும் இருக்கணும், அதே சமயம் நல்லா திக்காக ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கரெக்டான பேங்கிள் இதுங்க. ஏன்னா இதோட திக்னஸே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேங்கிளையும் உங்களுக்கு 12 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸஸ் 2.2லேருந்து 2.8 வரைக்கும் இருக்குது. 1 டசன் ப்ரைஸ் ஜஸ்ட் 220ங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ஸ்கொயர் ட்ராப் பேங்கிள்ஸ். இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பேங்கிள்ங்க. இந்த பேங்கிளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிறிஸ்டல் எஃபெக்ட் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. கூட ஆட் ஆன் ஆயிருக்க இந்த ஸ்டோன் அண்ட் பீட் எஃபெக்ட் வந்து பேங்கிளை இன்னும் நல்லா ப்ரீமியமாக காட்டுதுங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 1 டசன் ஜஸ்ட் 160 மட்டும்தாங்க. நீங்கள் கவர் ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிறிஸ்டல் எஃபெக்டோட சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அழகான பேங்கிளும் உங்களுக்கு 2.2லேருந்து 2.8 வரைக்கும் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்து பக்ரீத்காகவே ஸ்பெஷலாக நம்ம கொண்டு வந்திருக்கிறது தான் இந்த நியூவான கிறிஸ்டல் பேங்கிள். இந்த கிறிஸ்டல் பேங்கிள் 4 பேங்கிள்ஸ் ஒரு செட்டாக வருங்க. ஸோ இதில் உங்களுக்கு 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸஸ் வந்து 2.2, 2.4, 2.6 அண்ட் 2.8 4 சைஸஸுமே அவைலபிளாக இருக்குங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 நம்பர் ஆஃப் பேங்கிள்ஸ் உங்களுக்கு ஜஸ்ட் 80 ருபீஸ் மட்டும்தாங்க. இதில் உங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 8 கலர்ஸையும் நீங்கள் அப்படியே செட்டாக வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். இது பக்ரீத்காகவும் இந்த பேங்கிள் லான்ச் பண்ணதுக்கான ஸ்பெஷல் ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலரும் யூனிக்காக இருக்குது. அதே சமயம் இதோட கிறிஸ்டல் எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. 80 ருபீஸ்க்கு பயங்கர வர்த்தான ப்ராடக்ட்னே சொல்லலாம். அடுத்து ப்ரீமியம் கிளாஸ் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸில் நம்ம பார்க்க போகிறது கோல்ட் அண்ட் சில்வர் மிக்சிங் பேங்கிள்ஸுங்க. அதில் உங்களுக்கு ஸ்டோன் எஃபெக்ட் பேங்கிள்ஸும் இருக்குது. இல்லை இந்த மாதிரியான ப்ரீமியம் பேங்கிள்ஸ்லேயே உங்களுக்கு திலகம் பேங்கிள் கிறிஸ்டல் பேங்கிள்ஸும் வருதுங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த 2 டசன் 130 ருபீஸுன்ற பேங்கிளும் ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. ஸோ இதுவும் உங்களுக்கு ப்ரீமியம் பேங்கிள் கலெக்ஷனில் தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க ஸ்பெஷல் ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ். இதுவும் இப்போ நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 டசன் ஜஸ்ட் 160 ருபீஸ் மட்டும்தாங்க. ஓகேம்மா, பக்ரீத் ஆஃபர்னு சொல்லி வீடியோ ஸ்டார்ட் பண்ணிங்க, ஆனால் இன்னும் ஆஃபரை சொல்லலையேன்னு கேட்குறீங்க இல்லையா? அது எனக்கு நல்லா புரியுது. ஸோ இப்போ பக்ரீத் ஆஃபர் என்னன்றதை பார்த்துடலாம். லாராஸ் ஃபேஷன்ஸோட பக்ரீத் ஆஃபர் இதோ. என்னடா கலர் கலராக பேங்கிள்ஸ் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் இப்போ உங்களுக்கு காமிச்ச ப்ரீமியம் கிளாஸ் பேங்கிள்ஸ் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைன் சூஸ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே ப்ரீமியம் பேங்கிள்ஸ் இல்லைங்களா? ஸோ இந்த ப்ரீமியம் பேங்கிள்ஸ்லேருந்து ஏதாவது 4 டசன் பேங்கிள்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணாலே போதும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த அழகான ஷைனிங் எஃபெக்ட் இருக்கக்கூடிய இந்த பிளெயின் பேங்கிள் 1 டசன் உங்களுக்கு ஃப்ரீயாக வருங்க. இதே நீங்கள் 6 டசன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடுங்க. ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் 6 டசன்ஸ்க்கு மேலே ப்ரீமியம் பேங்கிள்ஸ் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நோ ஷிப்பிங் சார்ஜஸ். அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா 10 டசன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க ப்ரீமியம் பேங்கிள்ஸில் 10 டசன் பேங்கிள்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் வரும். கூட இந்த அழகான ஷைனிங் பிளெயின் பேங்கிள்ஸும் 1 டசன் ஃப்ரீயாக வருங்க. ஸோ இதுதான் நம்மளோட அட்டகாசமான பக்ரீத் ஆஃபருங்க. இந்த ஆஃபரை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாதுங்க. ஏன்னா நம்மளோட லாராஸ் ஃபேஷன்ஸில் இந்த பக்ரீத்க்கு நியூ கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் ரீசனபிளான ப்ரைஸில் ப்ரீமியம் குவாலிட்டியில் கூட ஆஃபரோடு சேர்த்து கொடுக்குறோங்க. ஸோ இது உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய
பெரிய விஷயம்னே சொல்லலாம். அதனால் இந்த பக்ரீத்க்கு உங்களுக்கு எந்த விதமான ப்ரீமியம் கிளாஸ் பேங்கிள்ஸ் வேணும்னாலும் கீழே நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இன்னும் பக்ரீத் வரத்துக்கு கொஞ்ச நாள் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ சீக்கிரமாக அந்த ஆஃபர் முடியறதுக்குள்ளே உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க. ஹாப்பி பக்ரீத்.